குட் மார்னிங் செல்வேந்திரன். இப்போது செட்டிநாடு பவுல்ட்ரி சரஸ்வதி ப்ரீடிங் ஃபார்ம்லேருந்து இப்போது நம்ம இந்த ஒரு 15-20 நாளாக நம்ம இதை யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது? அதாவது இந்த பயாலஜிக்கல் என்சைம்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். லிக்விட் ஆர்கானிக் டைஜஸ்டர் அண்ட் ஓடர் எலிமினேட்டிங் ப்ராடக்ட், தென் ஏரோபிக் வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட், ஏடபிள்யூடி, எல்ஓடி, ஏடபிள்யூடி அண்ட் ஓஇபி. இதில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணியிருக்கீங்க இப்போ யூஸ் பண்ண வகையில் சொல்லுங்களேன் சார். நாங்கள் இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்மெல் கம்மியாகிருக்கு. அப்புறம் அந்த லார்வா மேக்ஸிமம் கம்மியாகிடுச்சு சார். முதல்ல யூஸ் பண்ணுறதுனால லார்வா ரொம்ப தான் எல்லா ஏரியாவிலும் இருந்தது. இப்போ இந்த விட்டால் இந்த ஓஇபிஎல்லாம் பண்ணதுக்கப்புறம் லார்வா ஏதோ அந்த லீக்கேஜ் இருக்கிற இடத்துல, தண்ணி இருக்கிற இடத்துல மட்டும் 1-2 இருக்குது. மற்ற இடத்துல மேக்ஸிமம் எல்லாமே லார்வா இல்லை. இப்போ ஃப்ளை பிரச்சனையும் இல்லை. ஒரு பரவாயில்ல, யூஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் நல்லா ஒர்க்ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்குதுங்க சார். தேங்க்யூ வெரி மச்.